ஒரு அழகான இயற்கை நிறைந்த இடத்துல தான் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மஷ்ரூம் கல்டிவேஷனும் பவுல்ட்ரி ஃபார்மிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு செட் ஆஃப் பேட்ச் வந்துட்டு நாங்கள் கோழி வளர்க்கறதை முடிச்சிட்டோம். அடுத்த செட் ஆஃப் பேட்ச் வளர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்க எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி ஃபியூமிகேஷன்லாம் பண்ண போகிறோம். அதான் அடுத்தடுத்த வீடியோஸில் போட போகிறேன். இப்போ ஃபஸ்ட் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு போட்ட பெட்டிங் மெட்டீரியல்ஸை வந்துட்டு நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ செகண்ட் பேட்ச் அப்படிங்கிறனால இன்னொரு பெட்டிங் மெட்டீரியல் வந்து போட போகிறோம். இதான் ஒரு பேசிக்ஸ். ஒரு செட் ஆஃப் பேட்ச் முடிச்சிட்டோம், இன்னொரு செட் ஆஃப் பேட்ச்க்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக ஒரு பெட்டிங் மெட்டீரியலை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா இந்த இருக்க இடத்துல தான் ஃபுல்லாத்தையும் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். இந்த இடத்துல க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் குட்டி குட்டியாக ஒரு 3 வாத்து வச்சுருந்தோம். ஸோ அதையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோ கிளிப்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன்.